மக்களே, கடனேன்னு கார்டனிங் பண்ணாமல் இந்த இயற்கையை உண்மையாக நேசித்து ஆர்கானிக் கார்டனிங் அதோட கான்செப்டை புரிஞ்சுட்டு நீண்ட பொறுமையோடு இருந்தோம்னா இந்த இயற்கையினே நம்மளுக்கு அள்ளி அள்ளி தருவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அக்கா, உங்கள் கார்டனில் பூச்சியே வராதாக்கா, வெள்ளை பூச்சியே காமிக்கவே மாட்டேங்கிறீங்களேக்கா அப்படின்னீங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைமை வர்றதுக்கு எனக்கு 8 வருஷம் ஆச்சுங்க. வாங்க இன்றைக்கி முட்டை அமிலம் தயாரிக்கலாம். 1 கிலோ நாட்டு சக்கரை அல்லது வெல்லம், இது செகண்ட் குவாலிட்டி, ஒரு ஃபேக்ட்ரியில் வாங்கினது. 2 லிட்டர் லெமன் ஜூஸு. அக்கா, இவ்வளோ எலுமிச்சம்பழ சாறை வச்சு என்னக்கா பண்ணுவீங்க? இதுக்கு தாங்க சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். 2 லிட்டர், 50 முட்டை. முட்டை உடஞ்சிருக்கக்கூடாது, கிராக் ஆகிருக்கக்கூடாது. ஒவ்வொரு முட்டையை எடுத்து அடுக்கிட்டு பயப்படாதடா பயப்படாத அப்படிங்கிற மாதிரி தைரியமாக சுற்றி விடுங்க. முட்டை தண்ணியில் இருக்கும்போது உடையாதுங்க. அதனால் 3 ஒன்றா முன்னா கலந்துக்கிட்டோம். அப்புறமா மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. எறும்பு கொசு எதுவும் போகக்கூடாது. இடையில ஓப்பனும் பண்ணாதீங்க. 25 டேஸ்க்கு டிஸ்டர்பே பண்ணாதீங்க. அப்பப்போ பக்கெட்டை மட்டும் ஷேக் பண்ணி விட்டுருங்க. 25 டேஸ் கழித்து நீங்கள் அசர போகிறீங்க. ஹாப்பி கார்டனிங்.